வணக்கம் நண்பர்களே, DrSJ HotTvக்கு வரவேற்கின்றேன். அடிக்கடி யூரின் போகிறது அல்லது ஒரு நாளைக்கு எத்தனை முறை யூரின் போனால் நல்லது அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருந்தாலோ, சிரித்தாலே யூரின் வந்துடுது, தும்முனா யூரின் வந்துடுது அப்படிங்கிற இந்த சிறுநீர் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்துன்னா இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. ஆண் பெண் அனைவரும் பார்க்க இன்றியமையாத ஒரு பதிவு. எனவே பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. இதற்கான தீர்வுகள், எப்படி இதை சரி பண்ணுறது, யூரின் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, யூரினை கண்ட்ரோல் பண்ணி இருக்கலாமா அப்படிங்கிறத எல்லா கேள்விக்குமான விளக்கம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சிறுநீர் கழிப்பது மிக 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 இன்றியமையாத ஓர் உடல் செயல்பாடு, உடல் தேவை. பல கழிவுகள் நம்ம உடல்லேருந்து வெளியேறுகிறது. அதில் மிக குறிப்பாக சிறுநீர் வெளியேற்றம் அப்படிங்கிறது உடலும் உயிரும் ஆரோக்கியம் அடைவதற்கான ஒரு மிக முக்கியமான உடல் செயல்பாடு. இதில் என்ன சந்தேகம்லாம் வரலாம் அப்படின்னா, இன்றைக்கி பெரும்பாலான நபர்களுக்கு வரக்கூடிய சந்தேகம், எனக்கு அடிக்கடி யூரின் வருது, இது சரியா, அல்லது எத்தனை முறை தான் ஒரு நாளைக்கு யூரின் போகலாம் அப்படிங்கிற சந்தேகம் இருக்கலாம். நார்மலாக ஒரு அடல்ட்டுன்றதை விட ஒரு 12 வயசுக்கு மேலே நமக்கு ஆயிடுச்சு அப்படின்னாலே ஒரு நாளைக்கு 5 முதல் 7 முறை சிறுநீர் கழிப்பது சரியானது. இதுவே ஆவரேஜாக நம்ம பார்க்கணுன்னா 6 முறை. நம்ம பொதுவாக நம்முடைய மருத்துவத்தில் அருமூத்திரம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அருமூத்திரம்னா 6 முறை சிறுநீர் கழிப்பது, இருமலம் 2 முறை மலம் கழிப்பது நல்லது, உடலுக்கு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். எனவே எத்தனை முறை சிறுநீர் கழிக்கிறத எப்படி நம்ம கண்டறியறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் தூங்கி எழுந்தவுடன் முதல் முறை நீங்கள் சிறுநீர் கழிப்பதிலிருந்து அடுத்த நாள் காலையில் சிறுநீர் கழிக்கும் வரை எத்தனை முறை நீங்கள் யூரின் பாஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத எழுதி வைத்து கொள்ளலாம். உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா, அதிகமாகவும் தண்ணி குடிக்கக்கூடாது, அன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப கம்மியாகவும் தண்ணி குடிக்கக்கூடாது, எப்பவும் போல் இருக்கணும். அந்த யூரினேஷன் ஒரு நாளைக்கு இந்த 6 to 6 அப்படின்னு பார்க்கும்போது இந்த 6 முறையை தாண்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கலாம், அதிகமாக போகுதா, பாலியூரியா என்று எடுத்துக்கொள்ளலாம். அல்லது 5 முறைக்கு குறைவாக போகுது அப்படின்னாலும் யூரின் போகிறது நம்ம கம்மியாகுது, யூரின் அவுட்புட் குறையுது அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். அப்படி நீங்கள் அளந்து பார்க்கும் பொழுது கம்மியாக இருந்ததுன்னா, 6 முறைக்கு குறைவாக இருந்தால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, 6 முறைக்கு அதிகமானாலும் உடனே பயந்து போயிட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பெல்லாம் அதிகமாகலாம் அப்படின்னா, நம்ம சுற்றி உள்ள கிளைமேட் இப்போ குளிர்காலம் மற்றும் மழை காலமாக இருக்கிறதுனால நம்ம சுற்றி உள்ள சுற்றுச்சூழலினுடைய வெப்பநிலை ரொம்ப குறைவாக இருக்குது, குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னா உடல் தன் வெப்பத்தை சீர்படுத்தி கொள்வதற்காக, நிலைப்படுத்தி கொள்வதற்காக அடிக்கடி உடம்புலேருந்து யூரின் வெளியேற்றி கொண்டே இருக்கும், நீர் வெளியேற்றம் இருந்து கொண்டே இருக்கும். இது ஓரளவுக்கு நார்மல், பிரச்சனை கிடையாது. எப்பெல்லாம் நோயின் விளைவாக சிறுநீர் அதிகமாகலாம், எந்தெந்த நோய்க்கு சிறுநீர் பெருகலாம் அப்படின்னா, சர்க்கரை வியாதி. இந்த சர்க்கரை வியாதி ஒரு நபருடைய இரத்த சர்க்கரையின் அளவு ஒரு உணவுக்கு பின் 150 தாண்டுது அப்படின்னாலே பாலியூரியா அப்படிங்கிற இந்த அடிக்கடி அல்லது அதிக சிறுநீர் போக்கு ஏற்படும். இரண்டாவது, சிறுநீரக கற்கள், சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய கால்குலஸ் அல்லது கல், இந்த மாதிரி இருந்தாலும் அடிக்கடி சிறுநீர் போக்கு வரலாம். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிற சிறுநீர் பை மற்றும் பாதையில் ஏற்படக்கூடிய கிருமி தொற்றுனாலும் சிறுக அடிக்கடி சிறுநீர் வெளியேறலாம். இந்த நோய் சம்பந்தமான வருவது, குறிப்பாக அந்த இன்ஃபெக்ஷனால் வருவதெல்லாம் எரிச்சலோட வரலாம், வலியுடன் வரலாம், சிறுநீர் கடுப்பு இருக்கலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் அதிகமாக போகுது அப்படின்னும் பொழுது நாம் இந்த 2 முக்கியமான காரணிகளை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, சர்க்கரை வியாதியாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணுறது நல்லது. ரெண்டாவது, உங்களை உங்களுடைய வெளி வெப்பநிலை காரணமாக இருக்கான்றதும் பார்த்துக்கொள்ளலாம். எப்போ டாக்டரை போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஒரு 8 முறைக்கு மேலே யூரின் அடிக்கடி போகுது, அது வாரக்கணக்காக மாதக்கணக்காக அதே நிலை தொடருது அப்படின்னா உடனடியாக உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ஃபேமிலி டாக்டரை கன்சல்ட் பண்ணி தேவையான பரிசோதனைகளை செய்து கொள்வது நல்லது. எப்போ கம்மியாக போகிறதா நம்ம எடுத்துக்கலாம், இந்த 6 முறைக்கு குறைவாக 4 டைம் தான் போகுது, ஒரு நாள் முழுவதுமே எனக்கு பார்த்தா ஒரு 3-4 டைமுக்கு மேலே யூரின் பாஸ் ஆகலை அப்படின்னா அது குறைந்த சிறுநீர் வெளியேற்றம். இது எப்போல்லாம் வரலாம், ரொம்ப கோடை காலமாக இருக்குது, ரொம்ப வெப்பமான இடத்துல நான் வேலை செய்கிறேன், பாடி நிறைய டீஹைட்ரேட் ஆகுது, எவாப்ரேட் ஆகுது, என் பாடியிலேருந்து வியர்வை நிறைய வருது அப்படிங்கிற சூழ்நிலையில் குறைந்து போகலாம். ஏன் அப்படின்னா, நிறைய நீர் வெளியேற்றிட்டா உடல் வெப்பம் மேலும் அதிகமாயிரும் அப்படிங்கிறதுனால உடலானது தற்செயலாகவே சிறுநீர் வெளியேற்றத்தை குறைத்துக்கொள்ளும். ஸோ அந்த மாதிரி தருணங்கள்லையும் நீங்கள் என்ன பண்ணணும், உடனே நாம் 5 முறைக்கு குறைவாக இருக்குனாலும் ஒரு மருத்துவ பரிசோதனை எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி நல்லா தண்ணி குடிக்கணும். இந்த குறைவான யூரின் அவுட்புட்டுக்கு முதல் ரெமெடியே என்ன அப்படின்னா, நல்ல நீர் ஆகாரங்கள் எடுத்துக்கொள்வது, நீர் பழங்களை பழச்சாறுகளாக எடுத்துக்கொள்வது, குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 2 முதல் 3 லிட்டர் நீர் அருந்துவது. இவையெல்லாம் செய்து பார்த்தோம்,
எனக்கு இதில் பெரிய ஒரு வித்தியாசம் இல்லை அப்படின்னா உடனே போய் டாக்டரை விசிட் பண்ணுங்கள். இதெல்லாம் சிறுநீர் அளவு நீங்கள் கணக்கிடும் முறை. அடுத்து சிறுநீர் கட்டுப்படுத்த முடியல, எனக்கு வந்து கொஞ்சம் யூரின் இருந்தால் கூட பயங்கர அர்ஜெண்ட்டாக வந்துடுது. அதாவது சிறுநீர் கட்டுப்படுத்தக்கூடாது, எப்பெல்லாம் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு நமக்கு வருதோ அதுலேருந்து கொஞ்சம் நேரத்துக்குள்ளே உடனே போயிட முடியாது. சூழல் அங்கே சிறுநீர் கழிப்பதற்கான சூழல் இல்லாமல் இருக்கலாம். எனவே குறைந்தபட்சம் சீக்கிரமாக போய் சிறுநீர் வெளியேற்றுவது, யூரின் பாஸ் பண்ணுறது ரொம்ப அவசியம். அடக்கி வைத்தா என்ன நடக்கும் அப்படின்னா சிறுநீரக தொற்று நோய்கள் வரலாம். பிளாடர் இன்கான்டினன்ஸ், சிறுநீர் பை வந்து தளர்ச்சி அடைகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே சிறுநீரை அடக்கி வைப்பது தவறு. அடுத்து இந்த அர்ஜென்சி அல்லது அர்ஜென்சி காட்டிலும் கைண்ட் ஆஃப் இன்கான்டினன்ஸ் கட்டுப்படுத்த முடியாத நிலை, யூரின் வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறதோ, அல்லது அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் தும்முனா சிறுநீர் போயிடுது, லீக்கேஜ் மட்டும் இருக்குது, இருமுனா சிறுநீர் லீக் ஆகுது, அல்லது சிரிச்சா சிறுநீர் லீக் ஆகுது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கீழ் வயிற்றுக்கு அழுத்தம் கொடுக்குற மாதிரி எது செஞ்சாலும் யூரின் லீக் ஆகும், ஃபுல்லாக போகாட்டியும் லீக்கேஜ் இருக்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட் இருக்குது. இது பெரும்பாலும் பெண்கள் ஒரு நார்மல் டெலிவரிக்கு அப்புறம் பெண்கள் ஒரு சிலது சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆண்களும் இதே மாதிரி இருக்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று நம்ம சிறுநீர் பையில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன் ஒரு காரணம். இரண்டாவது காரணம் கட்டுப்படுத்த முடியாமை. ஏன்னா சிறுநீர் பையிலிருந்து சிறுநீர் வெளியேறாமல் கட்டுப்படுத்துறது சுருக்கு தசைகள் வேலை செய்யுது. அது ஒரு கட்டுப்படுத்தும் மையமாக செயல்படுது. ஸோ அந்த இடம் ஸ்பிங்டர், யூரினரி ஸ்பிங்டர் வந்து நரம்பு இழைகளால் கட்டுப்படுத்தக்கூடியது. நரம்பு தளர்ச்சி அல்லது நரம்பு சத்து குறைவு அல்லது ஏதாவது மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டால், ரொம்ப ஆன்டி ஹைப்பர்டென்சிவ் மெடிசன் எடுக்கிறீங்க அல்லது மனநலம் தொடர்பான மருந்துகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா கூட இந்த சிறுநீர் லீக்கேஜ் இருக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கட்டுப்படுத்தி கொள்வதற்கு என்ன வழிகள் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இன்கான்டினன்ஸ் இருந்ததுன்னா, அடக்க முடியாமல் இருக்குது, லீக்கேஜஸ் இருக்குது அப்படின்னும் போது கீகல் எக்ஸசைஸ் அப்படின்னு ஒரு பயிற்சி இருக்குது. இந்த கீகல் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது ஒரு ஃபிசிக்கல் பயிற்சி. இந்த பயிற்சி எப்படி செய்யலாம் அப்படின்னா, நம்முடைய சிறுநீர் கழிக்கும் இடம், பிறப்புறுப்பு மற்றும் ஆசனவாய் தசை இவையெல்லாம் ஒன்றிணைந்த ஒரு தசை பகுதிகள். இந்த தசை பகுதியை நாமளாகவே சுருக்கி விரிப்பதன் மூலமாக இந்த பயிற்சி வந்து செய்யலாம். உதாரணத்துக்கு சிறுநீர் கழிக்கும் பொழுது நாமவே கட்டுப்படுத்தி ஸ்டாப் அண்ட் ஸ்டார்ட், நிறுத்தி மீண்டும் யூரின் பாஸ் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு 2-3 டைம் அந்த மாதிரி நிறுத்தி மீண்டும் யூரின் பாஸ் பண்ணுறது, நீங்களாகவே கட்டுப்படுத்தி மீண்டும் யூரின் பாஸ் பண்ணுறது, இதை வந்து செய்கிறது ஒரு ப்ராக்டிஸ். இதனால் எந்த பிரச்சனையும் நோயெல்லாம் வந்துடாது. ஏன் அப்படின்னா, இப்படி ஸ்டாப் அண்ட் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது என்ன ஆகுனா, நம்மளுடைய நரம்பு இழைகளை நம்ம கட்டுப்படுத்துகிறோம். இப்படி கட்டுப்படுத்துறது ஒரு விதமான பயிற்சி, சுருக்குவது ஒரு விதமான பயிற்சி. ஆசனவாய் தசைகளையும் மற்றும் சிறுநீர் தசையும் சிறுநீரகத்தின் பிறப்புறுப்பு தசைகளையும் சேர்த்து இருக்குவதுன்னா கையில் இல்லை, நம்ம கான்சியஸில் இருந்தே நம்ம டைட் பண்ணுறது. ஸோ இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது ஒரு பயிற்சி. இதை செஞ்சு பழகிட்டோம் அப்படின்னா சிறுநீர் கழிக்காத நேரங்களில், சாதாரணமாக உட்கார்ந்துருக்க நேரங்கள்லேயே அதே மாதிரி அந்த ஆசனவாய் தசைகளை சுருக்கி மீண்டும் ரிலாக்ஸ் பண்ணுறது, ஒரு 5 டைம் 10 டைம் செய்கிறது இந்த கீகல் எக்ஸசைஸ். இது வந்து பலன் அளிக்கும். ஒரு லாங் டைம் கரெக்டாக பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா. இது யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா, வெளி மூலம் இருக்குது அல்லது ஃபிஷர் ஹெமராய்ட்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ஆசனவாய் சம்மந்தமான நோய்கள் இருக்குது அப்படின்னா இந்த எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம். இது எல்லாருமே இதை செய்து கொள்ளலாம். இது வந்து கீகல் எக்ஸசைஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே ஒரு உகந்த ஒரு எக்ஸசைஸ். குறிப்பாக ஆண்களுக்கு ஈவன் இந்த குயிக் எஜாக்குலேஷன், அணுக்கள் சீக்கிரம் வெளியேறக்கூடிய அந்த நிலையில் கூட இந்த கீகல் எக்ஸசைஸ் பயனளிக்கிறது. ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக இந்த சிறுநீர் கழிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய இந்த இன்கான்டினன்ஸ்க்கு மருந்துகளாக நேச்சுரலாக ஏதாவது எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நரம்பு சத்துள்ள கொட்டைகள் அதிகமாக எடுத்துக்கலாம். தாவர கொட்டைகள், குறிப்பாக கொண்டக்கடலை, பாசிப்பயிறு, பீனட்ஸ், வேர்க்கடலை, தேங்காய், இவையெல்லாம் நரம்பு பலத்தை கொடுக்கக்கூடிய தாவர உணவுகள். இதை வந்து ஒரு குறைந்த அளவில் எடுத்துக்கொண்டு வருவது நல்லது. இந்த நரம்பு சத்தை அழிக்கக்கூடிய பொருட்கள், மது, புகை, ஹார்ன்ஸ், இது போன்ற நரம்பு இழைகளை சோர்வடைய செய்யக்கூடிய செயல்பாடு ஏதாவது பழக்கம் இருந்ததுன்னா தவிர்க்கிறது நல்லது. கடைசியாக ஈவன் வெயிட், ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்கிறதுனால கூட அந்த பிளாடர் மேலே ஏற்படக்கூடிய வெளிப்புற அழுத்தம் காரணமாகவும் கொஞ்சம் சிறுநீர் தேங்கினாலே உடனே வெளியேறக்கூடிய நிலை பார்க்கலாம்.
இதெல்லாம் நீங்களாகவே செய்து கொள்ளக்கூடிய அதன் மீது தேவையான ஒரு நாலேஜ் நான் இப்போ சொல்கிறது. இது தொடரும் பட்சத்தில் உடனே போய் உங்கள் மருத்துவரை சந்திக்க வேண்டும். என்ன மாதிரியான டெஸ்ட்லாம் இதுக்கெல்லாம் எடுத்து பார்த்துக்கலாம், எனக்கு வேறு எதுவும் நோய் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும் அப்படின்னா யூரின் அனாலிசிஸ் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது, யூரின் அனாலிசிஸில் உங்களுக்கு ஏதாவது கிருமி ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கல்ச்சர் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். மூன்றாவது, ஒரு அல்ட்ராசோனோகிராம் ஸ்கேன் ஒன்று பண்ணி பார்க்கலாம். சிறுநீரகத்தினுடைய அளவு, பிளாடர் திக்னஸ் இருக்கா. நிறைய கண்டிஷனில் கொஞ்சம் வயது மூப்பில் என்னன்னா பிளாடர் திக்னஸ் வரும். ஆண்களுக்கு ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கத்தின் காரணமாகவும் அடிக்கடி யூரின் போகிறது வரலாம். அது மாதிரி ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி உங்கள் டாக்டர்கிட்ட காட்டி வைத்தியம் செய்து கொள்ள வேண்டும். இதுதான் அந்த சிறுநீர் கழிக்கும், எத்தனை முறை கழிக்கலாம், இந்த மாதிரி கண்ட்ரோல்லாம் போனால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முழு விளக்கம். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு டவுட் இருக்குது, இதில் சொல்லியும் உங்களுக்கு டவுட் வருதுன்னா அந்த டவுட்டை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு DrSJ HotTv டீம்லேருந்து டாக்டர்ஸ் உங்களுக்கு நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுவோம் இந்த கமெண்ட்டுக்கு. அதுக்கு மேலே உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக முதன்மையாக உங்களுடைய மருத்துவரை தான் நீங்கள் பார்க்க வேண்டும். அதிகமாக போகுது அப்படின்னாலும் அலட்சியம் பண்ணாதீங்க, ரொம்ப கம்மியாக போகுதுனாலும் உடனே அலட்சியம் பண்ணக்கூடாது. ஒரு விசிட் பண்ணிக்கிறது நல்லது உங்கள் டாக்டர்கிட்ட. அதே போல் சிறுநீர் நுரைத்து போனால் என்ன மாதிரியான டெஸ்ட்லாம் நம்ம பண்ணணும், ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கத்துக்கு நம்ம என்னெல்லாம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ஏற்கனவே நம்ம பதிவு போட்டுக்கிறோம். அந்த பதிவினுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் மேலே கார்ட்ஸ்லையும் கொடுத்துருக்குறோம், போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, அது உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல அப்படின்னா மேலே உங்களோட யூடியூப்பில் மேலே சர்ச் பாக்ஸ்லேயே நீங்கள் என்ன விஷயத்தை கேட்க வரீங்களோ அதை டைப் பண்ணி பக்கத்தில் DrSJன்னு டைப் பண்ணிங்கனாலே நம்ம வீடியோ உங்களுக்கு வந்துடும். போய் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.